சீனி மடி செய்ய போகிறேன். பசும்பால், காய்ச்சாத பால் எடுத்து வச்சுருக்கேன், சுகர் எடுத்து வச்சுருக்கேன், அரிசியும் பயரும் ஊற வச்சது எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் திரி வச்சுருக்கேன், உப்பு, ஏலக்காய், சர்க்கரை. இப்போ நம்ம ஊற வச்சதை நல்லா வடிகட்டிடணும். ஏன் நல்லா வடிகட்டணும் அப்படின்னா, பால் ஊற்றி நம்ம அரைக்க போகிறோம். பசும்பால் வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றி அரைக்க போகிறோம். தண்ணி இருந்தால் பசும்பால் ரொம்ப வாங்காது. எவ்வளவு பசும்பால் வாங்குதோ அப்போ தான் அந்த பணியாரம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ தண்ணியே சுத்தமாக நான் வடிகட்டிட்டேன். தண்ணி நிறையா இருந்ததுன்னா பால் நிறையா ஊற்றி அரைக்க முடியாது. அதனால் தண்ணியை சுத்தமாக நீங்கள் வடிகட்டிடணும். வடிகட்டியாச்சு. இப்போ அரைச்சிடலாம். இப்போ கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். ஊற வச்ச அரிசியும் பயரும் எடுத்துகிட்டு வந்து கிரைண்டரில் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைக்க போகிறோம். 100 ml பால் ஊற்றி அரைக்க போகிறோம். பார்த்துக்கிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு பூரணம் வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். அதனால் அந்த ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அந்த ஒரு தேங்காயை இந்த பவுலில் மாற்றிக்கிறேன். கால் டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். கால் டேபிள் ஸ்பூன் சுகர். இப்போ இந்த ஏலக்காயை அதில் பொடிச்சு போட்டுடுறேன். இதையெல்லாம் பொடிஞ்சு போட்டால் மாவு கிரைண்டரில் நைஸாக அரைப்படணும். நைஸாக அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இதை முடிச்சுட்டு அதை போய் எடுத்துக்கணும். ஏலக்காயை நல்லா முடிஞ்சாச்சு. அதில் உள்ள தக்கையை இங்கே பாருங்கள், இதை எடுத்துடுறேன். இப்போ அதில் உள்ள இதை போட்டு இதில் போட்டுறோம். இப்போ நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கலக்கணும் கொஞ்சம் நைப்பாக. இங்கே பாருங்கள், சீனி மடிக்கு பூரணம் எப்படி செஞ்சு வச்சுருக்கேன்னு. ரொம்ப நைவாக அந்த தேங்காய் பால் நல்லா நஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொஞ்சம் லைட்டாக இருக்கும். தொலைன்னு இருக்கணும், கட்டியாக இருக்கக்கூடாது. இதை பண்ணியாச்சு. அடுத்தது பாருங்கள், இந்த அரிசி அரைச்சி வச்சுருக்கிறேன். கிரைண்டரில் அரைச்சி வச்சுருக்கேன்னா ரொம்ப பட்டு போல் இருக்கணும். இந்த இதுக்கு இந்த பாருங்கள், இப்படி இந்த மாதிரி பட்டு போல் இருக்கணும். இது ஆனால் கல் போல் இருக்குது. இது பத்தாது. இதுக்கு பால் இன்னும் பச்சை பால் நான் ஊற்றி கலக்க போகிறேன். இங்கே பாருங்கள், பால் நல்லா பால் வந்து இன்னொரு 80 ml ஊற்றிருக்கேன். இப்போ 180 ml பால் இதுக்கு ஊற்றிருக்கேன். அந்த இது எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நான் அதை ஊற்ற போகிறேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நைஸாக இருக்குது பாருங்கள். கிரைண்டரில் அதுக்கு தான் அரைக்கிறேன், மிக்சியில் அரைக்காமல். நைஸாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் மூடி வச்சுக்கணும். இங்கே பாருங்க, ஊற்றியாச்சு. எடுத்துடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பால் தானே நிறையா ஊற்றிருக்கோம். இங்கே இங்கே பாருங்கள், மறுபடியும் பூரணம் வச்சு மடிக்கிறோம். இது நல்லா கொஞ்சம் உடனே சாப்பிட்றதோட ஊறி சாப்பிட்ணும். இதை நாங்கள் எங்கள் ஆத்தா தான் செஞ்சு எங்களுக்கு கொடுப்பாங்க. இதை ஊற்றினோடனே நாங்கள் போய் சாப்பிட எடுக்க போவோம். அவங்க உடனே எங்கள் அம்மாவை கூப்பிடுவாங்க. இது வந்து ஊறுறதுக்குள்ளே உன் பொண்ணு எடுத்துகிட்டு போகுதுன்னு. இதை நல்லா கொஞ்சம் மடித்து நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஒரு 15 நிமிஷம் இருக்கணும். இப்படி இதை மாதிரி பண்ணி மடித்து